ஹாய் ஹலோ எவ்ரி ஒன் வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். ஐ இந்து ரவிக்குமார். என்னோடய டே வந்து ஃபஸ்ட் 5:30 எப்போதும் போலே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பிள்ளருக்கெல்லாம் வேலைக்கு போன நாளைக்கு தான் இந்த மாதிரி இருக்கும். நாள் வாங்கின பன்னெல்லாம் இருந்தது. ஸோ அதனே வந்து வெளியிலே வச்சுருந்தேன் அவருக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. இன்றைக்கி லஞ்ச் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணலை. ஸோ பன் அப்புறம் காஃபி அந்த மாதிரி தான். ஸோ ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்ததுனால அவர் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லியாச்சு. ஸோ நான் வந்து சீக்கிரமாக குளிச்சுட்டு ப்ரேம் பண்ணியாச்சு. ஸோ எப்போதுமே இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். ஹஸ்பண்ட்லாம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதே மாதிரி ஏர்லியாக எழுந்திரிச்சா மட்டும்தான் செய்யும். ஸோ என்னோடய டாக்ஸுக்கெல்லாம் வந்து சரியான கோபம். அவங்களுக்கு வந்து தூக்கமே பத்தாமல் நான் மேலேருந்து கூட்டிகிட்டு வந்ததுனால இங்கேயே பேசாமல் உட்காந்துருக்கு. லியோ வந்து கீழே வரல. ஏன்னா நான் வந்து ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் சாம்பிராணி போட்டிருந்தேன். அவனுக்கு அந்த புகையே பிடிக்காதா. ஸோ அதனால் மேலேயே இருக்குது. அது எனக்கு கொஞ்சம் ஈஸி தான், சத்தவும் போடாமல் இருக்குல்ல. அப்புறம் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாளைக்கு வந்து பண்டான் எல்லாம் போட்டுட்டு ஒரு மோதகம் மாதிரி செஞ்சேன். இது ஒரு ரெசிபி தான். ஆக்சுவலி நான் ஒன்றும் கவர் பண்ணல, ட்ரை பண்ணதான். எப்போதுமே எல்லா ரெசிபீஸும் நான் ட்ரை பண்ணி எனக்கு பிடிச்சிருந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக திரும்பவும் காட்டுவேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் என்னோடய காஃபி எல்லாம் மிக்சிங் தான். ஹஸ்பண்டும் வந்து அந்த டைமில் வந்துட்டாங்க பிள்ளரை விட்டுட்டு. இது வந்து நான் இந்தியாவில் போகிறதுக்கு முன்னே ஷூட் பண்ண வீடியோ தான். திடீர்னு ஒரு ட்ரிப் ஆயதுனால நம்மளுக்கு வந்து வீட்டிலும் நிறைய விஷயங்கள் ஆர்கனைஸ் எல்லாம் பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம் சொல்லிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஓட்ஸ் பிஸ்கட் இருந்தது, அது வச்சு சாப்பிட்டாச்சு. அதுவும் காஃபியும் குடித்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் நேரம் தான் உட்காந்துருந்தேன். ஒரு 9:30க்குள்ளேயே நான் வந்து லஞ்சும் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து சிக்கன் போனோடு இருந்தது. ஸோ ஜிஞ்சர்லாம் போட்டு செஞ்சது. அதுக்கப்புறம் வந்து மீனின்ற முட்டை இருந்தது. இந்த வஞ்சனை மீன் இருக்குல்ல, அதுவும் எடுத்து மிளகெல்லாம் போட்டு வச்சுட்டேன். பிள்ளர்லாம் வரும்போഴത്തേக்கும் கொஞ்சம் வடை எல்லாம் செய்யலாம்னு சொல்லி உளுந்தும் ஊற வச்சுருக்கு. கொஞ்சம் தோசைக்கும் சோக் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் சீக்கிரமாக குக்கிங்கும் முடித்தாச்சு. மீன் முட்டை ரோஸ் வந்து மஞ்சத்தூள், ப்ளெயின் சில்லி பவுடர், புளி எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி நல்லா ட்ரை ஆக்கி அதில் ஆயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். அது இன்னொரு நாளைக்கு செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது கொஞ்சம் பிஸியான டைம்னால அதெல்லாம் கவர் பண்ணல. ஹஸ்பண்டுக்கு வந்து நாள் வச்ச மட்டன் கறி இருந்தது, அதுலேயும் சூடு காட்டி வச்சுட்டேன். ஸோ கிச்சனும் எல்லாம் ஒரு 10:30க்குள்ளே க்ளீன் பண்ணி ரெடியாக்கி வச்சுருக்கு. ஏன்னா ஒரு பெரிய வேலை பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன். நார்மலாகவே நான் வந்து ஒரு 3 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து எல்லாமே தொடச்சி வச்சுடுவேன். என்னோடய ஃப்ரிட்ஜில் எப்போதுமே வந்து ரொம்ப இந்த பழைய ஸ்டஃப்பெல்லாம் இருக்காது. ஆனாலும் வந்து நம்ம சில சாதனங்கள்லாம் வாங்கி ஸ்டாக் பண்ணுவோம்ல, அது நிறைய வச்சுருப்பேன். எடுக்கும்போது ஒரு சில சமயம் வந்து தூக்கி டக்குன்னு பார்த்திங்களா அந்த டொமேட்டோவில் அப்படியே தூக்கி வச்சுட்டு சாத்தி விட்டுருவேன். மேலேயும் அப்படி தான் எல்லாம் கசா நல்லா இருக்குல்ல. ஸோ எல்லாத்தையும் எடுத்து கீழே அரை வச்சுட்டு எல்லா ரேக்கெல்லாம் கழுவினேன். ஸோ இதில் வந்து நடுவில் இருக்கிறது வந்து கிளாஸோட ரேக்ஸு தான். ஸோ அது ரொம்ப ஹெவியாக இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக கழுவணும். ஸோ எல்லாமே கழுவிட்டு கீழே டவல் போட்டு காய வச்சுருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் உள்ளில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு டிஷ் வாஷிங் லிக்விட் இருக்குல்ல, அது வச்சு தொடச்சிட்டு அப்புறம் லெமன் கிராஸோட ஒரு ஸ்ப்ரே இருக்குது, அதெல்லாம் போட்டு தொடச்சிடுவேன். ஸோ நல்ல வாசமாகவும் இருக்கும். அது சேஃப்டி தான் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ட்ரேயிலும் வந்து பேக்கிங் பேப்பர் இருக்குல்ல, அது வந்து நல்லபடியே போட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு ஏதாச்சும் கீழே கொட்டினாலும் அதை எடுத்து வீசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வாஷ் பண்ணுற வேலை மட்டும் நான் ஒரு 3 மாதத்துக்கு வரைக்கும் தான் செய்வேன். அடிக்கடிக்கு செய்யவே மாட்டேன்னு அந்த பெரிய வேலை தான். இது பண்ணுறதுக்கே எனக்கு 2 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்ததுனால என்னோடய டாக்ஸ் எல்லாம் சத்தம் போட்டாலும் அவரே பார்த்துக்குவாங்க. ஸோ அந்த ஒரு நிம்மதியில் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து எப்போதுமே இந்த பார்ட்டு தான் ரொம்ப அழுக்காயிடும். ஏன்னா சாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே தூக்கி வச்சுருவேன். அது ஒரு சமயம் கீழேயும் கொட்டிகிட்டு இருக்கும். அப்புறம் சிலதெல்லாம் வந்து முடிய போகிற கட்டத்தில் இருக்குல்ல, அப்புறம் இன்னொரு பாட்டில் எடுத்துக்குவேன். ஸோ அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் வந்து க்ளியர் பண்ணினீங்கனாலே பாதி ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ஊருக்கு போகிற முன்னே
ஒரு சில சாதனங்கள்லாம் சீக்கிரமாக சமைச்சு முடிக்கணும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீடு பக்கத்தில் லுலு இருக்கிறனால ஆஃபர் போடும்போது கொஞ்சம் சீஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்குவேன். அப்புறம் நான் வந்து ரெசிபிக்காக கொஞ்சம் க்ரீம் எல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ பண்ண முடியாததுனால அதுவும் தூக்கி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். எப்போதுமே வந்து கொஞ்சம் மிக்ஸ் வெஜிடபிள்லாம் வாங்கி ஃப்ரீசரில் வச்சுக்குவேன். அது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் சொல்லி ஸோ அப்படியே இருக்குது, ஒன்றுமே கெட்டு போகாது. அப்புறம் இக்கேக்கு இடையில போனப்பழத்தைக்கும் ஒரு மஷ்ரூம் சூப்பும் வாங்கியிருந்தேன். அது வந்து சரி பிள்ளருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம போகும்போது. ஃப்ரெஷ்ஷாக உள்ள அந்த சோயா பீன் இருக்குல்ல, அது வந்து எப்போதுமே ஒரு பேக்கெட் வச்சுருப்பேன் இந்த இடாமாமே. ஸோ இது வந்து நம்ம சும்மா மைக்ரோவேவில் ரீஹீட் பண்ணி சாப்பிடல, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்கு தான். இந்த மினி டோனட்டும் மோஸ்ட்லி நான் வாங்கி வச்சுருப்பேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஈஸி தான், நல்ல சூப்பர் சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒரு வழியாக ஃப்ரிட்ஜெல்லாம் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு, இதுவே எனக்கு ரொம்ப டைம் ஆகுது. நார்மலாக நான் வந்து ஒரு 11 லஞ்சு சாப்பிட்ருவேன். இன்றைக்கி வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்பவும் போய் குளிச்சுட்டு வந்து தான் சாப்பாடு எடுத்தது. ஸோ மட்டன் கறி தான் நான் வச்சு சாப்பிட்டது. எனக்கு பிடிக்கும் மட்டன் சாப்பிட்றதுக்கு, பிள்ளர் தான் சாப்பிட மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து கிரேவி அந்த மாதிரி ரொம்ப எடுக்க மாட்டேன். ஸோ கொஞ்சம் மட்டன் பீஸ் மட்டும் வச்சு தான் சாப்பிட்டது. அப்போ சிக்கன்லாம் வந்து நைட்டில் டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இனிமேல் வந்து ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து ஈவினிங் வடை செய்கிறேன்ல, அதனால் எனக்கு வந்து இந்த வடை செய்யும்போது இந்த கையில் தட்டி போடவே முடியல. நானும் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இந்த ஒரு மெத்தடு மட்டும்தான் என்னால் சரியாக செய்ய முடியுது. இது யார் சொல்லி கொடுத்தனே தெரில. ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ தான், கண்டிப்பாக அவங்களுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். ஸோ இந்த முறை கற்றுக்கிட்டனால அடிக்கடிக்கு வடை செய்வேன். இதில் வந்து கொஞ்சம் கீரை எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன். ஸோ வடையும் சூப்பராக இருந்தது. கொஞ்சம் சட்னியும் அரைச்சிருந்தேன் வடை கூட சாப்பிட்றதுக்கு. ஈவினிங் வந்து எப்பொழுதும் போல் நான் தான் பிள்ளரையெல்லாம் பிக்கப் பண்ண போனது. ஸோ இன்றைக்குள்ள டே வந்து இப்படி தான் ஸ்மூத்தாக போச்சு. எங்கே போனாலும் பப்பும் கூட வந்துடுவாங்க. அவன் நல்லா என்ஜாய் பண்ணுவான் காரில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ட்ரெயின் ஸ்டேஷனில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அங்கே வர போகிற ஆள்காரெல்லாம் பார்த்து அவனையும் குறைச்சி கொஞ்சம் என்ஜாய் பண்ணியாச்சு. Thanks for watching my video. Thank you. Bye bye.